Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்னன்னா என்னோட நியூ ஃப்ரிட்ஜுக்காக சில திங்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதாவது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ் அது மட்டும் இல்லாமல் என்னோட கிச்சனுக்கு சில திங்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணலான்றதுனால தான் இந்த வீடியோ. இது எல்லாமே நான் ஃப்ளிப்கார்ட், மீஷோ அது மட்டும் இல்லாமல் வெளியிலையும் நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி அதோட திங்ஸ் எப்படி இருக்குது, அதோட யூசேஜ் எவ்வளோ நல்லா இருக்குன்றதை உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க ஒன்று ஒன்றா நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அதோட ப்ரைஸ், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாமே நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கலை. ஸோ ஒரு சிலது மீஷோவில் வாங்கியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான் முக்கால்வாசி 75% ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். வாங்க இப்போ ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் தான். இதை நான் இப்போ உங்களுக்கு நான் பிரித்து காட்டுறேன். பாக்ஸிங் ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃப்ளிப்கார்ட்டில் எப்போயுமே எனக்கு பர்ஃபெக்டாக தான் வந்திருக்கு. ஒரு வாட்டி கூட நான் எந்த ஒரு டேமேஜான திங்ஸும் நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினதே கிடையாது. எல்லாமே எனக்கு கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இது எக்ட்ரே தான். ஸோ இதில் எக்ட்ரே சூப்பராக இருக்குது. அதில் 24x 24x நம்ம வைக்கலாம், ஸ்டோர் பண்ணலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கு. அதோட அந்த பிளாஸ்டிக்கோட இதுவும் நல்லாயிருக்கு. நான் கூட ரொம்ப சீப்பாக இருக்கும்னு நினச்சேன், பட் நல்லாயிருக்கு. அடுத்து இதில் என்ன இருக்குன்னா, இதோட பாக்ஸிங்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் இருக்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நிறைய திங்ஸ் தேவைப்படுது. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் வெறும் மாவு, பால் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணோன்னு நினைக்க வேணாம். நட்ஸ் எல்லாம் கூட நம்ம ஸ்டோரேஜ் பண்ணோம். ஸோ அதுக்கும் தேவையான ஒரு பாக்ஸ் காண்டி தான் நான் இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது ஸ்மார்ட் கேண்டி பாக்ஸுன்னு இருக்குது. பட் இதோட ப்ரைஸ் $499 போட்டிருக்கு. பட் அவ்வளோ கிடையாது. எனக்கு 300 சம்திங் தான் வந்துச்சு. ஸோ இது பார்க்க கொஞ்சம் கேட்சியாக இருக்கிறதுனால தான் நான் இதை வாங்கினேன். இதில் நீங்கள் நட்ஸ் போட்டு வச்சுக்கலாம். எல்லா வகையான நட்ஸ் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் நான் இதை வாங்கினேன். ஸோ மேலே ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி இருக்குது. இதில் டூத் பிக்ஸ் அந்த மாதிரி திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணால் இதில் 5 சேம்பர்ஸ் இருக்குது. 4 மாதிரி சேம்பர்ஸ் இருக்குது. இதில் மினிமமாகவே உங்களுக்கு ஒரு 250 கிராம்ஸ் நட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு, நீட்டாகவும் இருக்குது. இதை சில டைம் நீங்கள் சாக்லேட்ஸ், குழந்தைங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணுற சாக்லேட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த கண்டெய்னர் யூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அது திறக்கிறப்ப எனக்கு ஒரு நல்லாயிருக்கு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது இது என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு ரொட்டேட்டிங் ட்ரே தான். இது ரோல் ஆகும் நம்மளுக்கு. ஸோ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா இதில் சில திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம எடுக்கும் போது ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை கிச்சன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இது ஃப்ரிட்ஜுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் உள்ளே வச்சுட்டு ரொட்டேட் பண்ணி நீங்கள் திங்ஸ் எடுத்துக்கலாம். சாஸ் எல்லாம் இதில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான். இதில் ஒரு பாக்ஸில் 2 பீஸ் இருக்கும். ஸோ 2 பாக்ஸில் 4 பீஸ் பாக்ஸஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் நீங்கள் தக்காளி, கேரட்டு இந்த மாதிரி திங்ஸை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் கீழே ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது மேலே ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா அந்த கீழே போய் அந்த ட்ரேக்கு கீழே போய் அது செட்டில் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு 4 பீஸ் வந்திருக்கு. இதில் நான் கூட பாக்ஸ் ரொம்ப பிளாஸ்டிக் ரொம்ப போலாக இருக்கும்னு நினச்சேன். பட் ரொம்ப கனமான பாக்ஸாக தான் வந்திருக்கு. இதை நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸ் எனக்கு பார்க்க ரொம்ப கேட்சியாக இருக்குது. நான் கூட சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். பட் நல்லா பெருசாகவே வந்திருக்கு இந்த பாக்ஸ் எனக்கு. சொன்னேன்ல, அந்த ட்ரே தான் இது. ஸோ இது நல்லாயிருக்கு. பாக்ஸோட அந்த மூடியும் நல்லா மூடுது. ஸோ இதில் எனக்கு 4 பீசஸ் வந்திருக்கு. அதுவே எனக்கு தாராளம் தான் என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு. ஸோ அடுத்தது
அடுத்த ஒரு பாக்ஸ் வந்து இது வந்து ஒரு சின்ன ட்ரே, திங்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணுறதுக்கான ட்ரே தான். இது பார்க்க கிளாஸ் ட்ரே மாதிரி இருக்குது, பட் இது பிளாஸ்டிக் தான். ஆனால் பார்க்க ரொம்ப கேட்சியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து சில சின்ன சின்ன திங்ஸு, நான் வந்து நிறைய கலர்ஸு அந்த மாதிரி எசன்ஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரே வேணுன்றதுக்காண்டி தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். அடுத்து வந்து இது வந்து ஒரு ஜிப்லாக் கவர்ஸ் மாதிரி. ஏன்னா இதில் வந்து சில திங்ஸ் சில டைம்ஸ் அந்த இதெல்லாம் செய்கிறப்ப மட்டன் கோலா இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து சரியான இது இல்லை. ஸோ இதில் ஜிப்லாக்கில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி அதை ரெடி பண்ணி இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் ஃப்ரீசரில் தூக்கி போட்டுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஜிப்லாக் கவர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேக்ஸு. இந்த பேக்ஸ் வந்து வெஜிடபிள் பேக்கு. இந்த பேக் இதில் வந்து எத்தனை பீஸ் இருக்குன்னா 12 பீசஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதில் 12 பீசஸ் இருக்குது. இது வாட்டபிள் தான். இது பார்க்க இது கலராக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வெஜிடபிள் பேக்ஸு வாஷபிள், இந்த வெஜிடபிள் பேக்ஸு அதே மாதிரி அந்த ஜிப்பு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்ப கேட்சியாக இருக்குது. ஸோ இதுவும் பர்ஃபெக்டான திங் தான், நல்லாயிருக்கு. இப்போ நான் இது வந்து என்னென்னா ஃப்ரிட்ஜு சைடில் வந்து இதை வந்து ஓட்டிட்டு இதில் வந்து எதாவது ஹேங் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவியானதில் ஹேங் பண்ண முடியாது. சும்மா சின்ன பேக்ஸ் ஏதாவது நம்மளுக்கு தேவைன்னா அதை வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜு சைடில் நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது வந்து இந்த க்ளூ இது வந்து இதில் இருக்க ஒரு சின்ன ஸ்ட்ராப் எடுத்துகிட்டு நீங்கள் ஹேங் பண்ணாவே அது கரெக்டாக ஆயிடும். இது வந்து வித்தியாசமான ஒரு டெக்கரேட்டிவ் திங்னா, நான் வந்து ஃப்ரிட்ஜை டெக்கரேட் பண்ணோம், அது டோரில் ஏதாவது டெக்கரேஷன்ஸ்காண்டி நான் வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு வாஸ் மாதிரி இருக்குது. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து ஏதாவது உள்ளே வந்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் இதை வாங்குவேன். ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி ஒன்று செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு நிறைய டைம் எடுத்துச்சு. ஸோ நான் சொன்னேன்ல அந்த அந்த வாஸ்க்கு தேவையான ஃப்ளவர்ஸ் வந்து இந்த ஃப்ளவர்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து எதையாவது ஒன்று வைக்கலாம். ஸோ கேட்சியாக இருக்கிறதுனால பிங்க் வித் ஒயிட் வாங்கியிருக்கேன். இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், அதுக்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ் திங்ஸ், மேக்னெட்ஸ் எல்லாம் வைப்பாங்க சில பேர் டோர்ஸில், மேக்னெட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வைக்கணும். அதை ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கு தான் நான் அதை வாங்கியிருக்கேன். அதை ஒரு தடவை ஸ்டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து ஒரு பீலர், வெஜிடபிள் பீல் பண்ணுறது தான் இது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மல்டி கட் பிளேட்ஸ் இருக்குது. மல்டி கட் பண்ணலாம், ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் நான் வாங்கினேன். இது ஒரு கிச்சன் ஐட்டம். பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ஸோ இதையும் நான் வாங்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை திங்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாகவும் அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களோட ஷேர் பண்ணுன்றதுக்கான தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சதன் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.